உங்களோட டிவைசஸ்ல ஏதா இஷ்யூஸ் இருக்குன்னு கவலை இருக்கா? கவலையே வேண்டாம். நம்மளோட GoFix சர்வீஸ் சென்டர்ல ஆண்ட்ராய்ட், ஐபோன், ஐபேட், ஆண்ட்ராய்ட் டேப்லெட்ஸ், மேக்புக், விண்டோஸ் லேப்டாப்ஸ், iWatch அண்ட் சாம்சங் ஸ்மார்ட் வாட்சஸ் சர்வீஸ் பண்றதுக்கு டெடிகேட்டடான சர்டிஃபைட் டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. அதோட சர்டிஃபைட் பார்ட்ஸ் வச்சு தான் சர்வீஸ் பண்றோம். டிஸ்பிளே கிளாஸ் ப்ரோக்கன்ல இருந்து மதர் போர்டு இஷ்யூஸ் சால்வ் பண்ற வரைக்கும் மொபைல்ஸ்ல எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் அஃபோர்டபிள் பிரைசஸ்ல நம்ம GoFix சர்வீஸ் சென்டர்ல சரி பண்ணி தரோம். இது மட்டும் இல்லாம ஸ்கிரீன் ரிப்ளேஸ்மெண்ட்ஸ்க்கு 10% ஆஃபர் கொடுக்குறோம் அண்ட் பேக்டோர் ரிப்பேர்ஸ் 20% ஆஃபர் கொடுக்குறோம். GoFixல உங்க டிவைசஸ்ல இஷ்யூஸ் இருக்கான்னு பார்க்க நாங்க ஃப்ரீ செக்அப்பும் பண்றோம். 1,25,000 மேல ஹாப்பி அண்ட் ட்ரஸ்டட் கஸ்டமர்ஸ் சர்வீஸ் பண்ணிருக்காங்க. அப் டு 6 months ரிப்பேர் வாரண்டியும் இருக்கு அண்ட் அடிஷனல் வாரண்டியும் கொடுக்குறோம். இந்தியா ஃபுல்லா ஃப்ரீ பிக்கப் அண்ட் டிராப் சர்வீசஸ்க்கு அவைல் பண்றதுக்கு gofix.co.in வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க அண்ட் உங்களோட டிவைசஸ் எல்லாமே சர்வேலன்ஸ்ல இருக்கிறதுனால டேட்டா செக்யூரிட்டிக்கும் நோ இஷ்யூஸ். ஸோ உங்க டிவைசஸ்ல ஏதோ இஷ்யூஸ் இருக்காவல இருந்தா GoFix சர்வீஸ் சென்டருக்கு கண்டிப்பா வந்துருங்க.